பாஸ் காக்கா போயிட்டு தொடச்சு விடு. பாஸ் என்ன பண்றீங்க சீக்கிரம். அட இருடா வரேன். அப்படிதான். யோ அங்க எங்கேயே போற? கக்கா மட்டும் துணியா கண்ட இடத்துல கை வைக்காத. டேய் உன் ஆளு விட்டுட்டு போயிட்டான்னு கோவத்துல தானே குத்திட்டு இருக்க. யோ நீ வேற பொழுது போகலையான்னு குத்திட்டு இருக்கியா? டேய் என்னடா பக்கத்து வீட்டுக்கார கோழி குஞ்சம் காணன்னு தேடிட்டு திரிறான். ஆமா நீ புடிச்சிக்கிட்டு சாப்பிடல. ஐயோ டேய் மௌன என்னடா குளிக்கலன்னு வந்தா ஸ்விம்மிங் பூல காணோம். லூசு நைனா கண்ணை திறந்து பாரியா. பிளாக் தண்டருக்கு கூட்டிட்டு போறதுக்கு பதிலா வண்டலூர் ஜூக்கு கூட்டி வந்துட்டேன். ஐயா ஓடல வண்டியா வா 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 சீக்கிரம். அதெல்லாம் இருக்கட்டும்டா. அந்த செருப்பு கடிச்சது யாரு? ஐயோ மச்சான் ஏன்டா செருப்பு ரூபத்துல வருது. ஓடு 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 ஓடு. தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு. 905 907 கொல்லையில போவ